Friends, welcome back to my YouTube channel. இன்னைக்கு நான் ரொம்ப வித்தியாசமான ஒரு டிஷ் பண்ண போகிறோம். டக் கிரேவி, அதாவது வாத்துக்கறி. எப்படி செய்யறதுன்னு போய் பார்க்கலாம். டக்கு கிரேவி பண்ணுறதுக்கு நான் இங்கே 3/4 கிலோ டக் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணக்கூடாது. இப்போது இதில் 1 டேபிள்ஸ்பூன் சில்லி பவுடர், 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் பெப்பர் பவுடர், தேவையான அளவு உப்பு. நம்ம இதில் தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம இதை குக்கரில் 3 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்மளோட டக்கெல்லாம் இப்போ நல்லா வெந்துடுச்சு. நம்ம அடுத்ததாக நம்ம கடாயில் 2 டேபிள்ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் சமைங்க. நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் 2 போடலாம். நம்ம இது கூட 1/4 கிலோ சின்ன வெங்காயம் போடலாம். நம்ம கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். நம்ம அடுத்ததாக 2 பச்சை மிளகு, இஞ்சி, பூண்டு இது நம்ம மிக்சியில் நல்லா அரைச்செடுத்துருக்கு. 2 பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு அது நம்ம 2 டீஸ்பூன் போடலாம். இது கூடவே நம்ம கறிவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம 1 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிச்சு. நமக்கு இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் சில்லி பவுடர், 2 டீஸ்பூன் தனியாத்தூள். இப்போ இதில் இந்த வேக வச்சிருக்கிற டக்கோட தண்ணி மட்டும் ஊற்றலாம். உப்பு வேணும்னா போட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். அந்த பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் இது கொதிக்க வைங்க.
இது ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதி வந்துச்சு நம்ம இப்போ இத வேக வச்சிருக்கிற வாத்து இதில போடலாம் இப்போ நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணலாம் நீங்க பார்த்துட்டு ஊத்துங்க நான் இங்க 1 கப் தேங்காய் பால் எடுத்துர்க்கேன் இது நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும் நம்ம இது ஒரு 10 நிமிஷம் மூடி வெச்சு வேக வைக்கலாம் நம்ம கிரேவி எல்லாம் நல்ல திக் ஆயிடுச்சு இப்போ நம்ம இதிலேக்கு 1 டீஸ்பூன் garam masala 1 டீஸ்பூன் pepper powder 1 டீஸ்பூன் சோம்பு பொடி பண்ணது நம்மளோட டக் கிரேவி இப்ப ரெடி ஆயிடுச்சு கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம் நம்மளோட டக் கிரேவி ரெடி ஆயிடுச்சு இதுவரைக்கும் சாப்பிட்டாதவங்க ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பாருங்க உங்களுக்கு பிடிக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க் யூ